இந்த வீடியோவில் இமேஜ் கம்ப்ரெஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பிக்சரோடைய சைஸை வந்து எப்படி குறைக்கணுன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு இமேஜை கம்ப்ரெஸ் பண்ணோன்னா அதோடைய சைஸ் மட்டும் குறையாது, கூடவே சேர்ந்து அதோடைய குவாலிட்டியும் குறையும். ஸோ இந்த இமேஜோடைய சைஸையும் குறைச்சி இதோடைய குவாலிட்டியும் ரொம்ப குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு சில ஆப்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு ஆப் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ முதல்ல ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. இப்போ ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாரில் வந்து க்யூ ரெடியூஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. அதில் வந்து 2 வரும், க்யூ ரெடியூஸ் ஒன்று, க்யூ ரெடியூஸ் லைட்டுன்னு ஒன்று வரும். ஸோ மேக்ஸிமம் டவுன்லோட்ஸ் ஒன்று இருக்கும் பாருங்கள், க்யூ ரெடியூஸ் லைட்டுன்னு ஒன்று 4.5 ரேட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ப்ளே ஸ்டோரை விட்டு வெளில வந்துட்டு இப்போ அந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது ஸ்டோரேஜ் பெர்மிஷன் கேட்கும். ஸோ அளவு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தா ஒரு சிம்பிள் இன்டர்ஃபேஸ் தான் இருக்கும். வெறும் சூஸ் ஃபோட்டோன்னு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து கேலரிக்கு கூப்பிட்டு போயிடும். ஸோ கேலரியில் போய் நீங்கள் உங்களுக்கு எந்த ஃபோட்டோ நீங்கள் கம்ப்ரெஸ் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தா 5.88 MBன்னு காமிக்குது. ஸோ வந்து ஒரு 6 MB கிட்ட ஒரு ஃபோட்டோ. இது வந்து நான் வந்து 40 KB கம்ப்ரெஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ கீழே வந்து எந்த ஃபார்மெட்டில் உங்களுக்கு வேணும்னு கேட்கும், கேபியில் வேணுமா இல்லை MBயில் வேணுமான்னு இருக்கும். ஸோ நம்ம கம்ப்ரெஸ் பண்ணுறதுனால KB கொடுத்துக்கிட்டு 40 செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இது வந்து கம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு வந்து ஃபைல் பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ வந்து கம்ப்ரெஸ் ஆகிடுச்சுன்னு காமிக்குது. 39.76 KBக்கு இது கம்ப்ரெஸ் பண்ணிடுது. ஸோ இப்போ வெளில வந்துடலாம். ஸோ இப்போ கேலரி போய் பார்த்தா அந்த க்யூ ரெடியூஸ் லைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டரில் வந்து நம்ம கம்ப்ரெஸ் பண்ண இமேஜ் வந்து சேவ் ஆகிருக்கும். ஸோ இப்போ அதோடைய சைஸ் போய் பார்ப்போம். இப்போ இன்ஃபோ செலக்ட் பண்ணோன்னா அங்கே சைஸ் காமிக்குது பாருங்கள், 40.72 KB. ஸோ வந்து ஒரு 6 MB ஃபோட்டோ வந்து 40 KB கம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. அது குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் குறையல. ஸோ நான் நிறைய ஆப் ட்ரை பண்ணிட்டேன். ஸோ இருக்கிறதுல இந்த ஆப் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இமேஜை கம்ப்ரெஸும் பண்ணிட்டு குவாலிட்டியும் குறையாமல் பார்த்துக்குது.